பெருங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெவிலி தான் நல்கா தாக்கிவிடின். ஒரு பெரிய நகரம் இருந்தது. அந்த நகரம் வளர்ச்சியிலும் செல்வத்திலும் முன்னேறியிருந்தது. அருகிலேயே ஒரு நெடுங்கடல் இருந்ததால் மக்கள் தண்ணீருக்காக எதையும் கவலைப்படவில்லை. கடல் இருக்கிறதே, எப்போதும் நீர் குறையாது என்று அனைவரும் நினைத்தனர். ஆனால் ஆண்டுகள் செல்லச் செல்ல மழை குறைந்தது. மேகங்கள் வந்தாலும் பெய்யாமல் போயின. மழை இல்லாததால் ஆறுகள் கடலை சேர்ந்து கொண்டே இல்லாமல் வறண்டன. நதிகள் கடலுக்குத் தண்ணீர் கொண்டு செல்லாததால் கடலின் தன்மையும் மாறத் தொடங்கியது. உப்புத்தன்மை அதிகரித்து கடலோர வாழ்வும் பாதிக்கப்பட்டது. நகர மக்கள் அப்போதுதான் உணர்ந்தார்கள். மழை தன் அருளை தராமல் விட்டால் நெடுங்கடல் கூடத் தன் நீர்மையை இழக்கும். பெரியதாகத் தோன்றுவது கூட சிறிய ஒன்றின் உதவியில்தான் நிலைத்திருக்கிறது என்று. அதன்பின் மக்கள் மழைநீரை வீணாக்காமல் சேமிக்கத் தொடங்கினர். ஏரிகள் குளங்களை புதுப்பித்தனர். இயற்கையை மதிக்கக் கற்றுக்கொண்டனர். காலப்போக்கில் மழை மீண்டும் பெய்தது. கடலும் தன் பழைய வளத்தைக் கொண்டது. நகரமும் சமநிலையை அடைந்தது. பாடம்: வானம் தன் கொடையை மறுத்தால் நெடுங்கடல் கூட குன்றும். இயற்கையை அலட்சியம் செய்தால் அதன் விளைவு எல்லோரையும் தாக்கும்.